ஆர்பிஎஃப் எக்ஸாமில் கேட்டிருந்த இந்த ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்ப்போமா. அமித் ஒரு கடைக்காரரிடமிருந்து ஒரு பென்சிலுக்கு 3 என்ற வீதத்தில் 50 பென்சில்களை வாங்கினார். பின்னர் அவர் 15 பென்சில்களை ஒரு பென்சிலுக்கு 3.5 என்ற வீதத்திலும் மீதமுள்ளவற்றை ஒரு பென்சிலுக்கு 2.5 என்ற வீதத்திலும் விற்றார். ஓகேவா. எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு, எவ்வளோக்கு விற்றுருக்காரு, எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு, லாபமாக நட்டமானு கேட்குறாங்க. ஓகேவா. அது லாபம்னா எவ்வளோ லாபம் கிடச்சிருக்கு அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா. வந்துட்டு 2 ஆன்சர் கண்டுபிடிக்கணும். லாபமாக நட்டமாக அது எவ்வளவு. ஓகேவா. எவ்வளோக்கு பென்சில் வாங்கியிருக்காரு மொத்தம் 3 ரூபான்னு 50 பென்சில் வாங்கியிருக்காரு. ஓகேவா. அப்போ 3 15 150 ரூபாய்க்கு பென்சில் வாங்கியிருக்காரு. பின்னர் அதை விற்கிறாங்க. 15 பென்சில்களை ஒரு பென்சிலு 3.50 காசுன்னு 15 பென்சில் விற்கிறாரு. ஓகேவா. அப்போ 15 × 3 350 போடுறோம். ஓகேவா. அதுக்கு